ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மதுரையில் உள்ள ஷீமா டாட்டா ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இந்த ஷோரூம் நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 1991 2003 வரைக்கும் பார்த்தீங்கன்னா டாட்டாலேருந்து ஒரு சுப்ரீமான ஒரு எஸ்யூ லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கார் பார்த்திங்கன்னா டாட்டா சியாரா. ஸோ அது வந்து 2025 நவம்பரில் 22 இயர்ஸ்க்கு அப்புறம் வெர்ஷன் 2 லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு 22 வருஷம் கேப். ஸோ அதுக்கப்புறம் டாட்டா சியாரா வந்து ரீலான்ச் பண்ணியிருக்காங்க வெர்ஷன் 2. இந்த காரில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ஜின் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. 1.5 லிட்டர் நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின், 1.5 லிட்டர் டர்போ பெட்ரோல் அண்ட் 1.5 லிட்டர் டர்போ டீசல். இந்த காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த 1.5 லிட்டர் என்ஏ பெட்ரோல் இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு 106 bhp as well as வந்து 145 Nm ஆஃப் டார்க் ஜென்ரேட் பண்ணுது. டர்போ பெட்ரோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 160 bhp as well as வந்து 255 Nm ஆஃப் டார்க் ஜென்ரேட் பண்ணுது. டர்போ டீசல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 118 bhp as well as வந்து 280 Nm ஆஃப் டார்க் ஜென்ரேட் பண்ணுது. ஓரளவுக்கு டீசெண்டான மைலேஜ் ஒரு 18 to 20 வரைக்கும் கிளைம் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து டர்போ டீசல் போகலாம். ஸோ மற்றபடி நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக கார் வேணும், எனக்கு பெட்ரோல்லையும் கொஞ்சம் மைலேஜ் வேணும், நீங்கள் எண்ணெய் பெட்ரோல் போகலாம். மற்றபடி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கார் வேணும்னா நீங்கள் 1.5 டர்போ பெட்ரோல் போகலாம். ஸோ இதில் கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 205 mm இருக்குது. பூட் ஸ்பேஸ் வந்து ஒரு கிளாஸ் லீடிங் 622 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் இருக்குங்க. அலாய் வீல்ஸும் பார்த்தீங்கன்னா டாப் மாடலில் வந்து 225/60 R19 225/55 டயமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடாஸ் லெவல் 2 கொடுத்துருக்காங்க. பேஸ் வேரியன்ட் இந்த 6 ஏர்பேக்ஸ், ABS, EBD, பிரேக் அசிஸ்ட், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபுல் ஆப்ஷன் அக்காம்ப்ளிஷ் ப்ளஸில் வந்து ட்ரிபிள் டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்க்ரீன் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் டஸ்டராகவும், சென்டரில் ஒரு 12.3 inch டச் ஸ்க்ரீனும், அது போக கோ பேசஞ்சருக்கு கோ டிரைவர் சீட்ஸ் இருக்குல்ல அதுக்கு தனியாக 12.3 inch தனி இது டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரண்ட் விண்ட்ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அடாஸோட சென்சார்ஸ் அண்ட் கேமராஸ் வந்து அழகாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ரெயின் சென்சிங் வைப்பரும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அக்ரெசிவான ஃப்ரண்ட் விண்ட்ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சூப்பரான ஒரு அப்லிஃப்டட் ஃப்ரண்ட் பேனட் கொடுத்துருக்காங்க. அது கீழே அப்படியே ஒரு கனெக்டட் டிஆர்எல்ஸும் ஃப்ரண்ட்டில் ரன் ஆகுது. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த ஆட்டோ எல்இடி ஹெட்லாம்ப்ஸும் பார்த்தீங்கன்னா பைசனானில் இருக்குது. ஸோ அவங்க இதை ரொம்ப ஸ்லிம்மஸ்ட் ஹெட்லாம்ப்ஸ்னு கிளைம் பண்ணுறாங்க. அதே மாதிரி கீழே அப்படியே வெர்டிகலி ஸ்லாட்டடாக ஒரு ஃபாக் லைட்ஸும் கொடுத்துருக்காங்க. டாடா எம்ப்ளம்க்கு கீழே அப்படியே அந்த ஃப்ரண்ட் ஃபேசிங் கேமராவும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் கிரில்ல பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான ஒரு கிளாசி பிளாக் ஃபினிஷ் டெக்ஸ்சர் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது. ஃப்ரண்ட் சென்சார்ஸ் வந்து லோ போர்ஷன் ஆஃப் த பம்பரில் கொடுத்துருக்காங்க. அந்த ஏர் டேம்ப்க்கு மேலே ஏர் டேம்பும் பிளாக் அவுட் கிளாசி பிளாக் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. அந்த ரேடார் அந்த கொடுத்துருக்காங்க. அது கீழே ஒரு மெட்டாலிக் ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது. அந்த 205 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஒரு சூப்பர் நீடட் ப்ரெசன்ஸ் இந்த கார் கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஒரு எஸ்யூவிக்குள்ள ஸ்டாண்ட்ஸ் அண்ட் அந்த அக்ரஷன் எல்லாமே அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ரிஃபைன் பண்ணுது இந்த காருக்கு. டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 225/55 R19 டயமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. 4 வீலுமே டிஸ்க் பிரேக்கில் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஸ்பெஷலைஸ்டான ஃபீச்சருங்க. MRF டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த காரில் பிரேக்கிங் சிஸ்டமில் பார்த்தீங்கன்னா ABS, EBD, பிரேக் அசிஸ்ட், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. எல்லா ஃபீச்சர்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஒரு பம்பர் கார்டு கொடுத்துருக்காங்க. அது போக ஒரு ஸ்கிட் பிளேட், கிளாசி பிளாக் ஃபினிஷ் ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட் பம்பருக்கு. வீல் ஆர்ச்லையும் அந்த கிளாடிங் கொடுத்துருக்காங்க, சரௌண்ட் த பாடி கிளாடிங். அது போக வந்து அவங்க வந்து ஃப்ளஷ் டைப் டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் பாடி கலரில் கொடுத்துருக்காங்க. 360 degree கேமரா வித் படுல் லேம்ப்ஸோட கொடுத்துருக்காங்க. ஆட்டோ ஃபோல்டபுள் அண்ட் ரிட்ராக்டபிள் வார் வியம்ஸில் அது பிளாக் அவுட்டில் இருக்குது. A பில்லர் கிளாசி பிளாக் ஃபினிஷில், B பில்லர் கிளாசி பிளாக் ஃபினிஷில் இருக்குது. C பில்லர் பாருங்கள், C பில்லரை வித் இந்த ஹியூஜ் குவார்டர் கிளாஸ் வந்து ரியர் விண்ட்ஸ்க்ரீனோட அழகாக அவங்க ரேப் ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. மெயினாக இந்த ஸ்டாண்ட்ஸே பார்த்தீங்கன்னா அந்த அந்த C பில்லருக்கும் இடையில உள்ள குவார்டர் கிளாஸும் அந்த B பில்லரும் அவ்வளோ லார்ஜாக கொடுத்துருப்பாங்க சியரால். அதுதான் ஆக்சுவலாக அவங்களோட டெக்ஸ்சரு. ரூஃப் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோன் கலர்னால நார்மலாக இருக்குது. ஒரு வாய்ஸ் கண்ட்ரோல்டு பெனாராமிக் சன் ரூஃப் கொடுத்துருக்காங்க. இன்டிகிரேட்டட் ரூஃப் ரைல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரியரில் அழகான ஒரு பிளாக் அவுட் ஷார்க் ஃபின் ஆண்டனாவும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. மற்றபடி அவங்க க்ரூவ் ஸ்ட்ரக்சர்ஸ் எதுவுமே அவங்க ரூஃபில் கொடுக்கல. பட் ரியரில் வந்து நல்ல ஒரு ஸ்பாய்லர் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஒரு சின்ன கிளாடிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்பாய்லருக்குள்ளே தான் அவங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃபாகர்ஸ், வாஷ் வைப்பர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பட் ரியர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்டட் டெயில் லேம்ப்ஸாக கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஒரு DRL மாதிரி இருக்குது. அதுலேயே டர்ன் டிகேட்டர், சீக்வன்ஷியல் டர்ன் டிகேட்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக பூட் லிட்டில் பார்த்தீங்கன்னா டாட்டா பேட்ஜிங் அதுக்கு முன்னாடி வாங்க நான் அந்த வாஷ் வைப்பர்ஸ் எங்கே கொடுத்துருக்காங்க, ஸ்பாய்லருக்குள்ளே கொடுத்துருக்காங்க பாருங்கள் வாஷ் வைப்பரை. அது சரியான ஒரு டிசைன் லாங்குவேஜுங்க. பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. டாட்டா பேட்ஜிங், சியரா பேட்ஜிங் எல்லாமே அழகாக கொடுத்துருக்காங்க. நம்பர் பிளேட்டுக்கு மேலே அழகாக ரியர் கேமராவும் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரோட் போர்ஷன் ஆஃப் ரியர் பம்பரும் அங்கேயும் உங்களுக்கு அந்த ஸ்கிட் பிளேட்ஸ், கிளாடிங் எல்லாமே வந்து கிளாசி பிளாக் ஃபினிஷில் தான் கொடுத்துருக்காங்க. அதில் ரிஃப்ளெக்டர்ஸ் வருது லோவர் போர்ஷன் ஆஃப் ரியர் பம்பரில். அது போக உங்களுக்கு வந்து அதில் சென்சார்ஸும் 4 சென்சார்ஸும் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு ப்ரீமியமான எஃபெக்ட்டுங்க. ப்ளஸ் ஸ்கிட் பிளேட்டும் கொடுத்துருக்காங்க அந்த லோவர் போர்ஷன் ஆஃப் ரியர் பம்பரில். அண்டர் த பாடி ஸ்பேர் வீல் கொடுத்துருக்காங்க. அழகாக
அழகாக மவுண்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அண்டர் சேசிஸ் காம்பனன்ட்ஸ் மேக்ஸிமம் எல்லாமே பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க, இந்த ஆன்டி-ரஸ்ட் ஸ்கீம் என்ஹான்ஸ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான டெக்ஸ்சரில் கொடுத்துருக்காங்க. 205 mm கிரவுண்ட் கிளியரன்ஸும் ஒரு நல்ல நீடட் ப்ரெசன்ஸ் இந்த கார் கொடுக்குது. ப்ளஸ் இந்த காரோட இன்டீரியர்ஸ் பற்றி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃப்ரண்ட் டோர்ஸ் நல்லா வடிவ பண்ணியாக இருக்குது. அங்கேயும் உங்களுக்கு அந்த டேஞ்சர் லைட்ஸ்க்குள்ள அந்த ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு 12 ஸ்பீக்கர் JBL ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. 8 ஸ்பீக்கர் வித் 4 ஸ்பீக்கர்ஸோட கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு சாஃப்ட் டச் எங்கே பார்த்தாலும் சாஃப்ட் டச் மெட்டீரியல்ஸ் மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. அந்த மிரர் கண்ட்ரோல்ஸு எல்லாமே அழகாக கொடுத்துருக்காங்க. டிரைவர் சீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் அட்ஜஸ்டபிளாக கொடுத்துருக்காங்க. 6 எலக்ட்ரிக்கல் அட்ஜஸ்டபிள். டிரைவர் அண்ட் கோ டிரைவர் சீட்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டுமே வென்டிலேட்டர் சீட்ஸாக கொடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவல் ஹெட்ரெஸ்ட்டு உள்ளவே உங்களுக்கு எல்லாமே ஒரு லெதரேட் அப்ஹோல்ஸ்டியாக கொடுத்துருக்காங்க. அது பிளாக் அண்ட் பீச் இன்டீரியர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒரு ட்ரிபிள் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தனியாக இருக்குது. அது போக மற்றபடி 2 12.3 inch டச் ஸ்க்ரீன் ஆடியோ கொடுத்துருக்காங்க. ஒன்று சென்டர்லேயும் இன்னொன்று கோ டிரைவர் சீட்ஸ்க்கும் தனியாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ எலிமினேஷன் சூப்பராக இருக்குது. ஆம்பியன்ட் லைட்டிங் எல்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த காரோட ரியர் டோர்ஸ் அங்கேயும் நல்லா அதுவும் நல்லா வீடியோ பண்ணியிருக்காங்க. பாட்டில் ஹோல்டர்ஸ், ஸ்பீக்கர்ஸ், அங்கேயும் டேஞ்சர் லைட், ஹசார்ட் லைட் வச்சிருக்காங்க. அந்த ஆம்ரெஸ்ட்லாம் சாஃப்ட் டச் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் சன் பிளைண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க ரியர் டோர்ஸ்க்கு. அது சூப்பரான விஷயங்க அந்த காருக்கு. அந்த பீப்பிளரோட ஷேப் தாங்க மெயினாக அது சியராவோட ஸ்பெஷாலிட்டியே. அண்டர் தை சப்போர்ட், லம்பார் சப்போர்ட் எல்லாமே சூப்பராக 3 பேசஞ்சர்ஸ் உட்காந்து லாங் ட்ராவல் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ரியர் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. சரியான ஒரு சூப்பரான பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. அது போக எல்லா பி-பில்லர் சி-பில்லர் எல்லாத்துலேயுமே அவங்க இன்சைடில் ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. கர்டன் ஏர் பேக் செட்டப் கொடுத்துருக்காங்க. கேபின் லைட்ஸ் ரியருக்கு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பூட்டுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. ஆட்டோ டிமிங் IRVM 2 12.3 inch டச் ஸ்க்ரீன் அண்ட் ஒன்று வந்து ஒயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. லெதர் ராப் கியர் நாப், டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜ், அதில் ரியர் ஏசி வென்ட்ஸ் வித் சார்ஜிங் போர்ட்ஸோட கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பர் வைடான லெக் ரூம் அண்ட் ஹெட் ரூம் கொண்டு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு காருங்க. பாருங்கள் எவ்வளோ ஹெட் ரூம் இருக்குன்னு. அந்த கிராப் ஹேண்டில்ஸ் பக்கத்துலேயே அவங்க கேபின் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம டேஷ்போர்ட் பற்றி பார்க்கணுன்னா டேஷ்போர்ட் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு பிளாக் அண்ட் பீச் எஃபெக்ட்டில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. நிறைய க்ரோம் லைன்ஸும் ரன் ஆகுது, க்ளாஸி பிளாக் டெக்ஸ்சர்ஸும் ரன் ஆகுது. அதுவும் அந்த சிஸ்டம் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி காமிக்குது. அது போக அந்த ஏப்ளிக் இன்சைட்லாம் உங்களுக்கு ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. 6 ஏர் பேக், கர்டன் ஏர் பேக் வேரியன்ஸ்னால. ஸோ இதில் 2 12.3 inch டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம லேட் ஆன் பேசுவோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சன்ரூஃபோட கண்ட்ரோல்ஸு, ஆட்டோ டிமிங் IRVM 12.3 inch டச் ஸ்க்ரீனோட வித் GPS நேவிகேஷன், ஆண்ட்ராய்டு ஆப்பிள் கார்ப்ளே, வயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. லெதர் ராப் கியர் நாப், தென் டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜோட கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயுமே ஒரு வயர்லெஸ் சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் சாஃப்ட் டச் மெட்டீரியல் தான் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க பார்க்குறேங்க. பாருங்கள் ஒரு ஃபுல் பிளாக் அண்ட் பீச் டெக்ஸ்சரில் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரண்ட் 2 சீட்ஸ்லையுமே அண்டர் தை சப்போர்ட் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா இது பண்ணிக்கலாம். அந்த மெயின் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 10.3 inch ஃபுல் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வித் அட்ஜஸ்டபிள் கிளஸ்டர் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. அதில் டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம், பிளைண்ட் ஸ்பாட் மானிட்டரிங், லேன் வாட்ச் அசிஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஏன்னா அடாஸ் லெவல் 2 இருக்குது. ஹெட்ஸ்அப் டிஸ்பிளேயும் கொடுத்துருக்காங்க. அதில் ஆக்மெண்டட் ரியாலிட்டி அந்த செட்டப்பையும் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபுல்லான ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் வீல் கொடுத்துருக்காங்க. அதில் க்ரூஸ் கண்ட்ரோல், ஆடியோ கண்ட்ரோல் அண்ட் பெடல் ஷிஃப்டர்ஸ், அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. பூட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் பூட் ஓப்பனிங் தான். பாருங்கள் ஒரு பட்டன் இருக்குது, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்படி பூட் வந்து ரிலீஸ் ஆகும். அந்த பூட் நான் இப்போ உள்ள கேமரா கொண்டு போய் காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு. பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு 2 வாஷிங் மிஷினே ஏற்றிடலாம் அந்தளவுக்கு. ஒரு 622 liters கிளாஸ் லீடிங் பூட் ஸ்பேஸ் வச்சுருக்காங்க. சான்ஸே இல்லை. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஸ்பேஸும் கொடுக்கல. பிகாஸ் ஸ்பேர் வீல் வந்து அண்டர் பாடி மவுண்ட் பண்ணியிருக்காங்க. வேறு எந்த ஸ்பேஸும் கிடையாது. அது சின்ன ட்ரே தான். பார்சல் ஹூக்ஸ், கேபின் லைட்ஸ் தனியாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள் இந்த பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து பூட் வந்து க்ளோஸ் ஆகிடும். இதெல்லாம் ஒரு அட்வான்ஸ். இதில் கெஷர் கண்ட்ரோல் வேறு இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் பார்சல் ட்ரே ரிமூவ் பண்ணி மேலே வரைக்கும் எதுங்க 622 liters வரைக்கும் நீங்கள் கெயின் பண்ணலாம். இந்த காரோட பேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14.3 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் அண்ட் வந்து 27 lakhs வரைக்கும் இருக்குது. இந்த கார் பிடிச்சி என்ன பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.